Good morning students. So VLSI நம்ம இன்னைக்கு என்ன டாபிக் பார்க்க போறோம்னா என்கோடர் சரியா. ஸோ என்கோடர்னா என்னன்னு நமக்கு தெரியும். என்கோடர்னா என்ன, ஆக்டிவ் இன்புட்டை கோடட் இன்ஃபர்மேஷனை கன்வெர்ட் பண்ணுறது என்னது, தட் இஸ் என்கோடர் சர்க்யூட் சரியா. ஸோ இதில் எப்படி இருக்கும், 2n இன்புட் லைன்ஸும் n பிட் ஆஃப் அவுட்புட் லைன்ஸும் இருக்கும் ஓகேவா. ஸோ இங்கே எப்படி அசைன் பண்ணியிருக்கோம், என்கோடர் வந்து எதுக்கு ஆப்போசிட்டாக இருக்கும், ஜஸ்ட்டு டிகோடருக்கு ஆப்போசிட்டாக இருக்கும். ஸோ D3 D2 D1 தென் D0ங்கிறது என்னது நம்மளோட டேட்டா லைன்ஸ் ஓகேவா. ஸோ அடுத்தது இன்புட் அவுட்புட் என்னெல்லாம் இருக்குது, Y1 அண்ட் Y0 சரியா. ஸோ இங்கே எப்படி இருக்கும், D0 வந்து 1 இருக்கணும்னா கண்டிஷன்னா Y1ம் Y0 வந்து இப்படி தான் இருக்கணும், 0 0வாக இருக்கணும். இது சேம் கான்செப்ட் தான். ஸோ இங்கே டயக்ராம் நம்ம எப்படி ட்ரா பண்ணியிருப்போம், Y0ம் Y1. ஸோ Y0 இப்போ இதெல்லாம் எனேபிளாக இருக்குதுன்னு பாரு, Y0 1ங்கும் போது இங்கே இதெல்லாம் எனேபிளாக இருக்குது, D1 1 இருக்குது. அடுத்தது இது எந்த கண்டிஷன், ஃபைனல் கண்டிஷனில் இது எனேபிளாக இருக்குது D3 சரியா. அப்போ D1ம் D3யும் 1 இருக்கும்போது தான் Y0 வந்து ஹையாக இருக்குது. ஸோ D3லேருந்து ஒரு லைன், D1லேருந்து ஒரு லைன், அப்போ அதோட அவுட்புட் என்னவாக இருக்கும், Y0 இருக்குது. அகைன் Y1ல் பாரு எதெல்லாம் 1 இருக்குது, இந்த ரெண்டு கண்டிஷனில் மட்டும்தான் ஹையாக இருக்குது சரியா. ஸோ இந்த ரெண்டு கண்டிஷனில் எதெல்லாம் ஹையாக இருக்குது, D2 அண்ட் D3 ஓகேவா. ஸோ D2லேருந்து ஒரு லைன், D3லேருந்து ஒரு லைன், இது ரெண்டும் ஹையாக இருக்கும்போது எது அவுட்புட் நம்மளுக்கு வந்து கிடைக்கும், தட் இஸ் Y1 வந்து நம்மளுக்கு அவுட்புட்டில் கிடைக்கும் சரியா. ஸோ என்கோடர் டிகோடர் ஆல்ரெடி நம்ம என்ன இதில் படிச்சிருக்கோம், ஃபுல் டீட்டெயில்டாக டிஜிட்டல் எலக்ட்ரானிக்ஸில் படிச்சிருக்கோம் சரியா. ஸோ நெக்ஸ்ட் டாபிக் தட் இஸ் அரித்மெட்டிக் ஆடர் சரியா. ஆடர்னாலே நம்ம என்ன சொல்லுவோம், ரெண்டு பைனரி பிட்ஸை ஆட் பண்ணுறது என்னது, தட் இஸ் ஆடர் சரியா. ஸோ பைனரி பிட்னாலே நம்ம என்ன சொல்லுவோம், ஜீரோஸ் அண்ட் ஒன்ஸாக தான் நம்மளால் என்ன பண்ண முடியும், ஆட் பண்ண முடியும் சரியா. ஸோ இங்கே என்ன பண்ணியிருக்கோம், ஃபுல் ஆடர் சர்க்யூட்டை கேஸ்கட் மெத்தடில் என்ன பண்ணியிருக்கோம், அரேஞ்ச் பண்ணி நம்ம என்ன பண்ணியிருக்கோம், ஆட் பண்ணியிருக்கோம் சரியா. இப்போ ஆட் பண்ணுறதுக்கு ரெண்டு பைனரி டேட்டா கொடுத்துருக்குறாங்க. ஃபஸ்ட்டு டேட்டா என்ன இருக்குது, 1011, செகண்ட் டேட்டா என்ன இருக்குது, 1101 சரியா. ஸோ பைனரி அடிஷனில் ஸோ இன்புட் எப்படி எடுத்துருக்கோம், ரெண்டு இன்புட்டுங்கிறதுனால A B. ஸோ இதில் வர்றது என்னது, சம் அண்ட் கேரி. அவுட்புட்னால ஆடர்னால என்ன தான் வரணும், அவுட்புட்டு சம்மும் கேரியும் தான் வரணும் ஓகேவா. இப்போ ஃபஸ்ட்டு ரெண்டே ஆட் பண்ண ஒன்று ஆட் பண்ணால் என்ன கிடைக்கும், தட் இஸ் 10. ஸோ 10ங்கும் போது என்னது, 0ன்றது சம்மும், 1ன்றது என்னது உன்னோட கேரி சரியா. 1ன்றது எங்கே வந்திருக்கு, கேரி. அகெயின் எதை ஆட் பண்ணணும், 1 + 1 அகெயின் என்ன வந்துடும், 10. ஸோ 10னா 0ன்றது தான் சம்மில் வரும், கேரி வந்து என்ன போயிடும், மேலே போயிடும். அகெயின் ஆட் பண்ணால் என்ன கிடைக்கும், 1 + 1 தட் இஸ் 0, கேரி 1 ஓகேவா. ஸோ 1 1 1ன்னு வந்ததுனால நம்மளுக்கு ஆன்சர் என்னது, தட் இஸ் 11. ஸோ இதில் என்ன ஆயிரும், சம்முங்கிறது 1, இந்த 1ன்றது என்னது, கேரி ஓகேவா. அப்போ சம்மை நம்ம எப்படி எடுத்து எழுதுவோம், டைரெக்டாக சம்ஸ் ஈக்குவல் டு 1 000. கேரின்றது என்னது, இந்த ரிமைனிங் வர்ற ஆன்சர் தான் என்னது, உன்னோட கேரி சரியா. ஸோ சப்ராக்டர்னும் சேம் கான்செப்ட் தான் நம்ம என்ன பண்ணியிருப்போம். பட் சப்ராக்டரில் என்ன பண்ணியிருப்போம், சப்ராக்டரில் ஃபஸ்ட் வந்து நம்மளுக்கு என்ன தெரியும், ரெண்டு மெத்தடில் பண்ணலாம். ஃபஸ்ட்டு இதில் நம்ம நார்மலாக சப்ராக்டர் வந்து எப்படி இருக்கும், ரொம்ப காம்ப்ளிகேட்டடாக இருக்கும். ஸோ அதனால் நம்ம என்ன மெத்தட் யூஸ் பண்ணுவோம், 2's காம்ப்ளிமெண்ட் மெத்தட் யூஸ் பண்ணி தான் நம்மளால் என்ன பண்ண முடியும், சப்ராக்ஷன் பண்ண முடியும் சரியா. 2's காம்ப்ளிமெண்ட் மெத்தட்னா என்ன இருக்குது, ஃபஸ்ட்டு 1's காம்ப்ளிமெண்ட்னா என்ன சொல்லுவோம், 0ன்னு இருந்ததுன்னா அது என்ன ஆகும், 1 ஆகும். 1ன்னு இருந்ததுன்னா தட் இஸ் 0 சரியா. 2's காம்ப்ளிமெண்ட் மெத்தடுக்கு என்ன கான்செப்ட்டு, 1's காம்ப்ளிமெண்ட் ப்ளஸ் 1. 1's காம்ப்ளிமெண்ட் பண்ணி வர்ற ஆன்சரோட அகைன் என்ன பண்ணணும், 1 நம்ம ஆட் பண்ணணும் ஓகேவா. ஆட் பண்ணால் தான் நம்மளால் என்ன பண்ண முடியும், 2's காம்ப்ளிமெண்ட் மெத்தடில் மட்டும்தான் நம்மளால் என்ன பண்ண முடியும், சப்ராக்ஷனை வந்து ஈஸியாக நம்மளால் பண்ண முடியும் சரியா. இந்த 2's காம்ப்ளிமெண்ட் மெத்தட் நம்ம ஆல்ரெடி எதில் படிச்சிருக்கோம், டிஜிட்டல் எலக்ட்ரானிக்ஸில் படிச்சிருக்கிறோம் ஓகேவா. ஸோ ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், தேங்க்யூ. நெக்ஸ்ட் கிளாஸ் தப்பா.